ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உனக்காகவே ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுக்கும் தெய்வீக சக்தியாக இருக்கும் இந்த சாயப்பா நானே உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நினைச்சு நீ சங்கடப்பட வேணாம். ஏன்னா உன் கூட இருக்கிற இந்த சாயப்பா உன் சூழ்நிலைகளை அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றிகளை கொடுப்பேன்றதை நீ அறிவாய் தானே. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல விஷயங்கள் நீ எதிர்பார்க்கறதை விட சிறப்பாகவே நடக்கும். எந்த அளவுக்கு வாழ்க்கையில பெருசா ஜெயிக்கணும்னு நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள் உன்னை பத்தி தேவையில்லாம பேசுவாங்க. கண்டதையும் சொல்லி உன் மேல பழி போடுவாங்க. அவங்க பேசுற அர்த்தமற்ற பேச்சுக்களையும் உன் கஷ்டங்களையும் கடந்து போக தயாராகு. நம்பிக்கையோட நான் சொல்றதை கேட்டினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேர்ந்துரும் என் செல்லமே. உன் தலையில இடி விழுகிற அளவுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த சாயப்பா என்ன நம்புனினா போதும், நானே உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துருவேன். எப்போதுமே இந்த உலகத்துல எல்லாருக்குமே தகுதியும் திறமையும் இருக்கு. ஆனா தகுதியும் திறமையும் உள்ளவங்களை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க. நீ எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட தைரியமாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். எப்பொழுதுமே என்னால் முடியுன்ற நம்பிக்கையோட நீ முயற்சி செய். நானே உனக்கான வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்கி நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ தேடுற அனைத்தும் உனக்கு கிடைத்து உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறதான் போகுது. உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னுடைய உழைப்பால உன்னுடைய முயற்சியால நிச்சயமாக உன் குடும்பம் உயரும். என் அருளால உன் வாழ்க்கையும் செழிக்கும் என் செல்லமே. வறுமையை நீக்கி உனக்கான வளமான வாழ்க்கையை கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரமே உன் வீட்டில் சமாதானம் நிலவும், அமைதி மனசார மகிழும்படியாக வந்து சேரப்போகுது. இனிமே உன் வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கு இடமே இல்லை. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உன் குடும்பத்தில் இருக்க உறவுகள் எல்லாம் ஒத்துமையாக வாழும் வரத்தை இந்த சாயப்பா இப்போது உனக்கு கொடுக்க போகிறேன். இனிமே உன் குடும்பம் ஏன் பாதுகாப்பில் நல்லபடியாக வெற்றிகரமாக வாழப்போகுது என் தங்கமே. சகல சௌபாக்கியங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து எந்த தடையும் இல்லாமல் நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள் புரிகிறேன். உனக்காக ஒருத்தரும் துணையாக இல்லையேன்னு வருத்தப்படாத. உன் சுவாசமா உன் மூச்சு காற்றாக இந்த சாயப்பா இருக்கும்போது நீ தைரியமாக நம்பிக்கையோட இரு. கூடிய சீக்கிரம் நேரமும் காலமும் உனக்கு சாதகமாக வந்து சேரும். நீ பொறுமையாக இருந்தாலே நீ எதிர்பார்த்ததை விட மேலான ஒன்றை சிறப்பாக நான் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்துருவேன். நீ இழந்ததை தாண்டி உனக்கான வெற்றியை உனக்கான உயர்வை நான் இரட்டிப்பாக உனக்கு கொடுக்க போறேன். உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில வெளிச்சம் வந்து சேரப்போகுது. நீ விதைச்ச அன்புங்கிற விதையைத்தான் நான் உனக்கான வெற்றியாக மரமாக மாற்றி தரப்போறேன். இறை நம்பிக்கையோடு வாழும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் ஒருபோதும் சோதனைகளுக்கு உள்ளாக்க மாட்டேன். அதையும் தாண்டி சோதனைகள் வரும்போது பிரச்சனைகள் வரும்போது நம்பிக்கையோடு என் மீது பக்தி செலுத்தினாயே ஆனால் அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு நான் உன் வாழ்க்கையில சாதனைகள் புரியும்படி செய்வேன். எவ்வளோ பெரிய ஆளா நீ வளர்ந்தாலும் நல்ல நிலைமைக்கு வந்தாலும் கூட பணிவோட பொறுமையோட இரு. உன் குலத்தை தலைக்க செய்து என் பூரண அருளாசிகளை நான் உனக்கு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அன்பும் அக்கறையும் கொண்டு வாழும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கோ. நீ செய்த தானமும் தர்மமும் ஒருபோதும் உன்னை கைவிடாது என் தங்கமே. நடந்து முடிஞ்சதை நினச்சி வருத்தப்படாத. இனி நடக்க போகிறதை எல்லாம் உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து நடத்தி கொடுக்குறேன். உன் மன பாரத்தை எல்லாம் என் பாதத்தின் மீது இறக்கி வச்சினா அதை நான் சுமக்க தயாராக இருக்கேன்.
சகல சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உனக்கு அள்ளி கொடுக்கிறேன். என் அருளின் மூலமாக இனிமே உன் வாழ்க்கை அழகானதா மாறப்போகுது. என் பாதத்தை சரணடைந்த உனக்கு நிம்மதியை கொடுத்து உன் வாழ்க்கையில நான் மகிழ்ச்சியை உண்டாக்குவேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் பயப்படாதே. உன் வாழ்வில் இருக்கும் போராட்டங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கு உரிய நேரத்தில் உயர்வை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ இழந்ததை எல்லாம் கூடிய சீக்கிரமே இரட்டிப்பாக உனக்கு தரப்போறேன். உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இந்த உலகமே உனக்கு எதிராக நின்னாலும் சாய்பாபான்னு என்னை கூப்பிட்டினா நான் உன் முன்னால் ஓடி வந்து உனக்கான வெற்றிகளை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உனக்கு துணையாக இந்த சாய்பாபா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். வெற்றி கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். தோல்விங்கிறது உன் வாழ்க்கைக்கான முடிவு அல்ல, அதுதான் நீ வெற்றியை பெறுவதற்கான புதிய தொடக்கம்ன்றதை புரிஞ்சுக்கோ. உன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு நான் எப்போதும் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது இருக்கும் சோதனைகளை நினச்சி நீ தளர்ந்து போக வேண்டாமேன் தங்கமே. மேகம் வந்து மறைக்கிறதால சூரியன் அப்படியே மறைஞ்சு போயிடாது, அழிஞ்சு போயிடாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மேகமே கடந்து போன பிறகு சூரியன் பிரகாசிக்கும். அதே போலதான் உன் கஷ்டங்களும். இப்போது மேகமாக இருக்கும் உன் கஷ்டங்களை சீக்கிரமே நான் விலக்கி வச்சு உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தி காட்டுறேன். மற்றவங்க உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றது உனக்கு முக்கியமல்ல. உன்னோட இலக்கு என்ன, நீ எங்கே போகணுன்றதுல மட்டும் கவனம் செலுத்து. இந்த உலகம் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காம உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அதன்படி வாழ தயாராகு தங்கமே. நல்லது நடக்கணும்னா அதுக்கான காலம் வர்ற வரைக்கும் நீ பொறுமையாக காத்திருக்க தான் வேண்டும். விதையை மண்ணுக்குள்ளே புதைச்ச உடனே அது மறுநாளே மலர்ந்து மறுநாளே மரமாக மாறி உனக்கு பழத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத. சிறு விதை செடியாக, மரமாக, காயாக, கனியாக மாறுறதுக்கு காலம் பிடிக்கும். அதே போலதான் உன் உழைப்புக்கான பலனும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நிச்சயமாக உன்னை வந்து சேரதான் போகுது. அது நடக்கிற வரைக்கும் மாறாத நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன் கடந்த கால சுமையையும் உன் எதிர்கால பயத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். உன்னால் முடிஞ்சதை மட்டும் நீ செய். மற்றதையெல்லாம் இந்த சாயப்பா என்கிட்ட விட்டுடு. அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் உனக்கு நன்மையாக நான் நடத்தி கொடுப்பேன். இருள் சூழ்ந்திருக்கும் உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் விடியல் வந்து சேரப்போகுது. உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களையும் மாற்றங்களையும் சரி செஞ்சு உனக்கான பாதையில நான் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ போகும் பாதையில துணிச்சலோட தைரியமாக முன்னேறு. சக மனிதர்களிடம் நீ காட்டும் அன்புதான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்களுக்கு நீ காட்டக்கூடிய அன்பும் கருணையும் நீ செய்கிற நல்ல செயல்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை அழகாக்கி உன்னை உயர்த்துமேன் செல்லமே. நீ மற்றவங்களுக்கு செய்கிற நன்மைகளையும் உதவிகளையும் நல்ல விஷயங்களையும் அவங்க மறந்துட்டாங்களேன்னு கவலைப்படாத. மனிதர்கள் வேணா நீ செய்கிற உதவிகளை நல்லதை மறக்கலாம். ஆனால் உன்னை படைச்ச இந்த சாயப்பா எதையும் மறக்காம எல்லாத்துக்கும் கணக்கு எழுதி வச்சிருக்கேன். கண்டிப்பா நீ செய்த நல்ல செயல்களுக்கு உரிய தகுந்த பரிசை வட்டியும் முதலுமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். நான் உனக்காக ஒரு புது சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி வச்சிருக்கேன். உன் பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை ஏமாத்திட்டு அவங்க ஜெயிச்சதா சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான பலனை, அவங்களுக்கான பதிலை கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் உன் கண்களிலேயே நான் கொண்டு வந்து காட்டுறேன். உன்னை அழுக வச்சவங்க முன்பாக நீ சிரிப்போடு சந்தோஷமாக ஜெயிச்சு வாழ்க்கையை வாழ்கிறத பார்க்க வைப்பேன் என் செல்லமே. அந்த நல்ல விஷயம் நடக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. சில கதவுகள் உனக்கு மூடப்பட்டிருக்குன்னா அது உனக்கு சரி வராதுன்றதுனால தான் நான் மூடி வச்சிருக்கேன். உனக்கு எதிராக மூடப்பட்ட கதவுகளை தாண்டி உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொண்டு வந்து தருவேன். உனக்கு எல்லாமுமாக நானே இருந்து உன் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை தரப்போகிறேன். எல்லாரும் உன்னை சுற்றி இருந்தாலும் உன் மனசில் ஒரு தனிமை இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த தனிமை உன்னை வாட்டி வதைக்க நீ அனுமதிக்காதே. தனிமை கிடைக்கும் போதெல்லாம் உனக்கான விஷயங்களை சரியாக யோசிக்க பழகு. நீ யாருங்கிறத உனக்குள்ளேயே தேடிப்பாரு. உனக்கான அமைதியும் பலமும் உன் மனசுக்குள்ளே தான் இருக்கு. உன் மனசுலேருந்து அந்த பலத்தை வெளிக்கொண்டு வா. நீயே அமைதியான ஆளாக மாறு. இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு
நம்ம ஏமாந்து போயிட்டோம், தோத்து போயிட்டோம்னு கவலைப்பட்டு சந்தோஷத்தை தொலைச்சிட வேண்டாம். கடந்து போன நாட்களையும் நீ இழந்து போன விஷயங்களையும் மாற்ற முடியாது. ஆனால் வரப்போகிற நாட்களை வசந்தமாக மாற்றக்கூடிய சக்தி உன்கிட்ட இருக்கு. இன்னைக்கு நீ செய்கிற செயல்கள் மூலமாக உன் வருங்காலம் நிச்சயம் வசந்த காலமாக மாறும்படி உன்னால் செய்ய முடியும். எப்போதுமே நல்லதையே நினை, மற்றதையெல்லாம் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். களிமண்ணை வச்சு சிலையை செஞ்சாதான் எல்லாரும் அதை மதிப்பாங்க. வெறும் களிமண்ணாக இருந்தால் எல்லாரும் அதை மிதிச்சிட்டு தான் தாண்டி போவாங்க. நீயும் சிலையாக மாறணுமே தவிர கீழே கிடக்கும் களிமண்ணாக இருக்க வேண்டாம். அழகான வாழ்க்கையை உருவாக்க முயற்சி செய். நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன்.